ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Niagara Fallsக்கு வந்துருக்கிறோம். ஸோ Niagara Fallஸில் பேர்ட் கிங்டம் நிறைய பறவைகள் உள்ளே இருக்குது. அதை தான் பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ நீங்களும் இப்போ அதை பார்க்க போகிறீங்க. வாங்க உள்ளே போகலாம். உண்மையாகவே இதுதான் பேர்ட் கிங்டமுடைய என்ட்ரன்ஸ். நான் முதல்ல வந்து பின்னால் நின்று பேசினேன் உங்களோட. இப்போ நாங்கள் வந்து எங்கேன்னு சொன்னால் டிக்கெட் எடுக்கிறதுக்கு லைனில் நிற்கிறோம். நான் நினச்சேன் இந்த கோவிட்-19 பெருசாக க்ரௌட் இருக்காதுன்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் இது இன்டோர்ன்றபடியாக கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. சின்ன பிள்ளைகள் கூட. மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஃப்ளோரில் இன்டோரில் செஞ்சு வச்சுருக்குறாங்க இந்த பேர்ட் கிங்டமை. நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். எலிவேட்டர் இருக்குது. சின்ன பிள்ளைகளோட ஸ்டோலரை பாவிச்சு வாராக்கள் பயப்பட தேவையில்லை. எலிவேட்டர் இருக்குது என்று சொன்னால் இந்த இடம் முழுக்க முழுக்க சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்தால். இந்த 2 செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமை, ரொம்ப பெரிய ஆமை. இந்த ஆமை இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டோருக்குள்ளேயே, அதாவது என்ன தான் இங்கே வெதர் குளிராக இருந்தாலும் இது ஃபுல்லாக இன்டோருக்குள்ளேயே ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த மரங்களாக இருக்கட்டும், சிலது வந்து ஃபேக்கான இலைகளாக இருக்குது, சிலது ஒரிஜினல் இலையாகவே இருக்குது. இந்த பாருங்கள், இந்த ஆமை வந்து மூவ் பண்ணி கொண்டு போகுது. என்னுடைய கெஸ்ஸிங் இந்த ஆமை கிட்டத்தட்ட 5 to 8 kgக்குள்ளே வரும் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் 3 வருஷத்துக்கு முதல்ல இங்கே வரும்போது இந்த மலைப்பாம்பு வந்து வச்சுருந்தாங்க. அப்போ அது சின்னனாக இருந்தது. இப்போ அது பெருசாக வளர்ந்துருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அப்போவே சொல்லியிருந்தாங்க அந்த மலைப்பாம்பு வந்து ஒரு ஆளை விழுங்கக்கூடிய அளவுக்கு அது வளரும் என்று சொல்லி. அதனால் சேஃப் இல்லாதபடியாக இடம் மாற்றிருப்பாங்க. இது என்னன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. இதுதான் அந்த வெளியில் அந்த ஃபோட்டோலேயும் இருந்தது, பஞ்ச வர்ணக்கிளி. இது சில நேரத்தில் நாங்கள் ஹாய் சொன்னால் மறுபடியும் எங்களுக்கு ஹாய் சொல்லும். என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த முறை பேர்ட்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மேபி இந்த கோவிட்-19 பேர்ட்ஸுகளை வேறு எங்கேயாவது இடம் மாற்றிட்டாங்களா, அல்லது ஒரு கொஞ்சம் பேர்ட்ஸை மட்டும்தான் காட்டுறாங்களான்னு கூட தெரியல. இதில் வந்து ஒரு பச்சைக்கிளி. பச்சைக்கிளிக்கெல்லாம் இன்ட்ரோ தேவையே இல்லை, பார்த்தாலே நீங்கள் புரிஞ்சு கொள்ளுறீங்க. நான் முதல்லே சொல்லியிருந்தேன் தானே, அதாவது கோவிட்-19 என்றாலும் பரவாயில்ல, இந்த இடம் க்ரௌடாக தான் இருக்குது. பட் இந்த இடத்துல நிற்கும்போது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. ஏதோ ரியலாக ஒரு கார்டனுக்குள்ளே, கார்டன் கூட சொல்ல தேவையில்லை, ஒரு காட்டுக்குள்ளே நின்று நாங்கள் அந்த பறவைகளை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன நண்பர்களை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கா? இது மாதிரி இன்னும் 2 ஃப்ளோர் இருக்குது. அந்த 2 ஃப்ளோர்லேயும் என்னென்ன பறவைகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த சத்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே பறவைகள் போடுற சத்தம்.
வளமையாக ஜூன்னு சொன்னால் எங்கேயாவது தூரத்தில் தான் பறவைகள் அப்படி இப்படி இருக்கும். இது கிட்டவே நின்று பார்க்குறபடியாக சின்ன பிள்ளைகள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. நான் கூட்டிகிட்டு வந்தது 2 சின்ன பிள்ளைகளை. ஸோ அதான் இவ்வளவு கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து 2nd ஃப்ளோர். இப்போ 2nd ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இந்த 2nd ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தையும் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த இடத்துல வந்து எப்படின்னு சொன்னால் ஃபுல்லாகவே பேர்ட்ஸை வந்து திறந்து விட்டுருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த இடம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. குருவி கூட்டுக்குள்ளே நாங்கள் போனால் எப்படி இருக்கும், அப்படி நாங்கள் இப்போ கூட்டுக்குள்ளே தான் நாங்கள் நிற்கிறோம். டைம் கிடைச்சா இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு முறை உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ட்ரீஸ் எல்லாம் ஃபேக் இல்லை, இதெல்லாம் ரியலாகவே இருந்துச்சு, நான் பார்த்தேன். நான் முதல்லே சொல்லியிருந்தேன், ஏதோ குருவி கூட்டுக்கு உள்ளே நாங்கள் போய் நின்று இந்த குருவிகளை இந்த பறவைகளை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். என்னென்னு சொன்னால் எத்தனையோ முறை என்னுடைய தலைக்கு மேலாலையெல்லாம் பறந்து போயிருக்கிறாங்க. இந்த செடிங்கள் இந்த மரங்கள் எல்லாம் ரியலாகவே வளர்த்துருக்குறாங்க. அதை பார்க்கவே உங்களுக்கே தெரியுது. இதில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் செதுக்கி வச்சுருக்குறாங்க. இதுக்கு வந்து டிக்கெட் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக இங்கே வந்து கவுண்டரில் எடுக்கலாம். கவுண்டரில் எடுக்கும்போது $20 கனேடியன் டாலர்ஸ்னு சொல்லியிருந்தாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட $15 இருக்கும். அண்ட் அவங்களுடைய மெயின் டார்கெட்டே சின்ன பிள்ளைங்க தான். ஆன்லைனில் எடுக்கும்போது $2 அல்லது $3 நீங்கள் சேவ் பண்ணுவீங்க ஒரு டிக்கெட்டுக்கு. ஸோ அது வந்து பேர்ட் கிங்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா நீங்களே பார்ப்பீங்க. லாஸ்ட் டைம் வரும்போது நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. இந்த முறை பேர்ட்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதுக்குரிய ரீசன் என்னன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை. அங்கே வந்து பெரிய ஆமை பார்த்தீங்க இல்லையா, இது வந்து சின்ன குட்டி 2 ஆமை நிற்கிது பாருங்கள். அதில் இதெல்லாம் எங்களோட ஊரில் ரியலாகவே பார்த்துருப்போம். மலையில் குருவிகள் வந்து விளையாடுறத இங்கே வந்து காசு கொடுத்து வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இது தெரியாது. அவங்க இதெல்லாம் புதுசாக பார்த்தாங்க. நாங்கள்லாம் இதை பார்த்தே வளர்ந்தவங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து இப்படி வந்து டிக்கெட் போட்டு கொண்டு வந்து காட்ட வேண்டியது ஒரு சிச்சுவேஷனில் இந்த வெளிநாட்டில் நாங்கள் இருக்கிறோம். செகண்ட் ஃப்ளோரில் இருந்து 3rd ஃப்ளோருக்கு போகிற வழியில் ஒரு இடத்துல வந்து ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. நான் வேறு பயந்துட்டேன். சரி அப்படின்னு சொல்லி ஃபோன் லைட் அடித்து பார்த்தா தெரியுது அவ்வளவும் வௌவால்.
வௌவாலுக்கு வந்து ஃபுல்லாக கண்ணாடியில் அப்படியே ஒரு செட்டப் மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க. பாருங்கள் எல்லோரும் இப்படி தலைகளாக தொங்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. இவ்வளவு க்ளோஸ்அப்பில் நான் வௌவாலை பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுதான் அவங்களுடைய 3rd ஃப்ளோர். இது வேறு லெவலில் செஞ்சு வச்சுருக்குறாங்க. முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஒரு கார்டனுடைய செட்டப். இதுக்குள்ளே வந்தோடனே ஏதோ அந்த ஒரு சுத்தமான காற்றை சுவாசிக்கிற ஒரு ஃபீலிங். எந்த ஒரு வெளி சத்தமும் எங்களுக்கு கேட்காம வெறும் பறவைகளோட சத்தம் மட்டுமே எங்களுக்கு கேட்குது. அந்த சத்தத்தை தான் நீங்களும் இப்போ கேட்குறீங்க. இதுக்குள்ளால் நடந்து போகும்போது கூட ஒரு வகையான ஒரு ஃபீலிங். அதைத்தான் நான் முதல்லே சொல்லியிருந்தேன். அதாவது இந்த பறவைகள் பறக்கிற குருவி கூட்டுக்கு உள்ளுக்கு நாங்கள் வந்து பார்த்தா எப்படி இருக்கும். இது ஒரு பெரிய குருவி கூடு அப்படி தான் நான் சொல்லலாம். கிட்டத்தட்ட 3 மாடிகள் கொண்ட குருவி கூடுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அந்த அளவுக்கு இருக்குது. பனியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வெதர் கண்டிஷனாக இருந்தாலும் சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரத்துக்கு ஏற்ற ஒரு இடம். சின்ன பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சத்தத்தை கேட்டால் வந்து ஊரில் நல்ல அடை மழை பெய்யும்போது ஒரு சவுண்டு வருமே, அந்த சவுண்டு வருது இந்த இடத்துல. லாஸ்ட் டைம் வரும்போது இது சோடியாக இருந்துச்சு. இதில் ஒன்றை காணையில் நான் 2 பார்த்துருந்தேன். தூரத்துலேருந்து பார்க்கும்போது மயில் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது உண்மையாகவே மயில் இல்லை, அது வேற ஒரு பறவை. இதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3rd ஃப்ளோர் முடியுது. இதுக்கு கீழே நாங்கள் போனால் கிரவுண்ட் ஃப்ளோர். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்து தான் டிக்கெட் எடுத்து நாங்கள் மேலே வந்தோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கிஃப்ட்டுகளும் கொஞ்சம் விற்கிறாங்க. அந்த இடத்தையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. எல்லாமே பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் சம்மந்தப்பட்ட கிஃப்டாக தான் இருக்குது. இந்த கிஃப்டெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, பெரிய ஆக்களும் ஆசைப்பட்டு வாங்குவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த கிஃப்ட்டுகள் இருக்குது.
இந்த கிஃப்ட்டுகளுக்குள்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள், ஆனால் நிறைய வேலைப்பாடுகள் செஞ்ச மாதிரி. அதை நீங்கள் பார்க்க உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து பேர்ட் கிங்டம் வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.